Hi guys, good evening எல்லாரும் இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணி कोणता मिसाईल की हाय गाइस गुड ஈவினிங் எல்லாருக்கும் இங்கே ஒடிசாவில் வந்து அஷ்டமியை ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. இங்கே நல்ல டான்ஸ் கூட இருக்கும். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பார்க்கணுன்னு சொல்லி. எல்லோரும் இங்கே ஒடிசாவில் இருக்க மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். வாங்க இன்றைக்கி ஒடிசாவில் அஷ்டமி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே கல்ச்சுரல் டான்ஸ் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப க்ரௌடாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். கிளைமேட் எப்படி இருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஈவினிங் டைம் ஒரு 4-5 o'clock அது இருக்கும். இங்கே எல்லாமே நான் முன்னாடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சது எல்லாமே நல்லா நெல் விளைஞ்சு முடிஞ்சிச்சு. ரொம்ப தூரமாலாம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு தான் போகிறோம். ஒரு வழியாக அந்த இடம் வந்தாச்சு. பார்க்கலாம் இன்றைக்கி எப்படியெல்லாம் இங்கே டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லி. ஒரு வழியாக நாங்கள் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போதான் ஒரு 1 hour இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணி. பாருங்கள் அங்கே க்ரௌடு எவ்வளோ இருக்குது. நிறைய ஸ்டோர் இருக்குது. கொஞ்சம் டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த சாரி வேறு நிற்க மாட்டேங்குது எனக்கு. இன்றைக்கி இது ஒரு பெரிய சேலஞ்சு. அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நச்சுக்கோ நச்சுண்ணா நச்சுக்கோ சிச்சாங் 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 எமித்தி எமித்தி எமித்தி. அம்மா எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எங்கேயாவது வெளியே போகிறீங்க, நல்ல பாப்பா விளையாடுற பொருளுக்கு எங்கேயாவது ஸ்டோர் பார்க்குறீங்கன்னா அவளுக்கு இப்போது எல்லாம் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மொபைல் ரொம்ப பிடிக்கும். அதனால் இருக்கிற மொபைல் எல்லாம் உடச்சி டேமேஜ் பண்ணுறா. எங்கேயாவது போனீங்கன்னா ஒரு 30 ரூபி இல்லாட்டி 40 ரூபியில் மொபைல் பார்த்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சின்ன வயசில் யூஸ் பண்ணி விளாண்டது தான் அவளுக்கும் வாங்கி கொடுத்தேன். அங்கே ஒரு மொபைல் பார்த்தோம். அது நிறைய பிடிச்சிருந்தது அவளுக்கு. எதை பார்த்தாலும் அம்மா வேணும் அம்மா அம்மா அப்படி சொல்லி சொன்னாள். ஆனால் அந்த மொபைல் அவளுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். யாரோட மொபைலும் தொடமாட்டாளேன்னு சொல்லி அதை நான் வாங்கி கொடுத்தேன். அவள் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா அதை கொடுக்கும்போது. ஃபஸ்ட்டு அதை காதில் வச்சு விளையாடுறது, அப்புறம் அந்த சாங்கெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தா. அவளுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க ஸ்ட்ரீட் ஃபுட்டு அங்கே இருக்கிற அந்த ஒடிசாவில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஃபுட் இருந்தால் எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு. நிறைய டைம் நான் ட்ரை பண்ணிட்டேன். அதை ஒரு தனியாக வீடியோ போட முடியல. ஆனால் நாங்கள் அந்த போன இடத்துலேருந்து ஒரு வீடியோ எடுத்தேன். இது இந்த டிஷ்ஷுக்கு பேர் இங்கே சொல்லுவாங்க மஞ்சூரியன்னு சொல்லி. காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி வச்சதுக்கப்புறம் அது கூட நிறைய மசாலா சேர்த்து நல்லா பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ ஆயில் கொடுக்குறாங்க. ஒரு 10 நிமிஷம் மாதிரி அந்த எண்ணெயை மட்டுமே ஹீட் பண்ணாங்க. ஹீட் பண்ண உடனே ஏதோ ஒரு பொடி கொடுத்தாங்க. எப்படி ஃபயர் வரும் பாருங்களேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்னை பார்த்தாங்க, இந்த பொண்ணு என்ன எடுக்குதுன்னு சொல்லி. வீடியோ எடுக்கும்போது நானுமே பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது ஃபயர் வந்த உடனே பயந்துட்டேன். ஐயோ அப்படி சொல்லி சொன்னேன். அவங்க சிரித்தாங்க, இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. நிறைய அது என்ன லிக்விட் மாதிரி வச்சுருக்காங்க. சாஸ், கொத்தமல்லி, அப்புறம் தக்காளி, இந்த மாதிரி அது எல்லாமே மிக்ஸ் பண்ணாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வெங்காயம் சேர்க்குறாங்க. இது வினிகர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறாங்க. இது முன்னாடி ஒரு டைம் என்னோடய பெரியம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க, இது சாப்பிட்றது நல்லதில்லைன்னு. ஆனால் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அந்த சாப்பாடு. வினிகர் சேர்க்குறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ ஆன் பண்ணுறாங்க. கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை என்னன்னு எனக்கு தெரியாது. இது ஒரு சாஸ் மிக்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒருவேளை டேஸ்ட்டுக்கோ. இது தக்காளி சாஸ்.
இப்போ மிளகாய் பொடி, அப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் பொடி, நீங்களும் அங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்துருந்துருக்கலாம். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணுறாங்க. அது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே காலிஃப்ளவர், அது என்ன கடலை மாவில் தானே பொரிச்சு வச்சுருப்பாங்க, அதை எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ சாப்பிட போகிறேன். பாருங்கள், அது தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சாப்பிடு. என்னது சூப்பராக இருக்கு. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. நான் செஞ்சிட்ருக்கும்போது ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க தானே. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு பிளேட்டு தான் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதனால் மறுபடியும் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றின உடனே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து அப்புறம் கொத்தமல்லி சேர்ப்பாங்க. இங்கே வந்து கருவேப்பிலை அவ்வளோவா எதுலேயுமே சேர்க்க மாட்டாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிய விட்டாங்க. அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது சீரியஸாகவே. நீங்கள் இந்த மாதிரிலாம் அங்கே நிறைய சாப்பிட்ருந்துருப்பீங்க. நல்லா இருந்தது. இங்கே இதுக்கு பேர் மஞ்சூரியன்னு சொன்னாங்க. ஓஹோ, இதுதான் அந்த கல்ச்சுரல் டான்ஸ். உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் என்னோடய வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறது வந்து ஒடிசா மொழி. ஆனால் இங்கேயுமே 2 டிஃப்ரெண்ட் மொழி இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமாக புரியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு 1 வருஷம் மாதிரி ஆச்சு கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த ஒரு லாங்குவேஜ் நேம் வந்து சொல்லுவாங்க ஆதிவாசின்னு சொல்லி, இன்னொன்று சந்தாலின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு கேஸ்டருக்குமே ஒவ்வொரு கல்ச்சுரல் டான்ஸ் இங்கே இருக்கும். இப்போ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறது வந்து என்னோட கேஸ்ட்ரு டான்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இவங்க பண்ணுற டான்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குன்னு. நிறைய க்ரௌடு இருந்தது. இது வந்து நான் சொன்ன செகண்ட் கேஸ்டரோட டான்ஸ். முன்னாடி நீங்களே பார்த்துருந்துருக்கலாம், கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து ஆடி இருப்பாங்க. ஆனால் இது வந்து அது நின்று நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவும் அவங்களோட ரொம்ப கல்ச்சுரல் டான்ஸ், கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த டான்ஸ் எல்லாம் ஆடும்போது நிறைய பேர் சாமி கும்பிட்டும் ஆடுவாங்க. இந்த டான்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க இங்கே. நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா, லுங்கி மாதிரி ஒரு saree கட்டியிருக்காங்கல்ல கேர்ள்ஸ், பார்ப்பீங்க. அது வந்து அவங்க கேஸ்ட்ரு saree. இந்த ஒரு க்ரீன் கலரில் தெரியுதுங்கல்ல கட்டமாக, அது வந்து 3000. என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. ஃபஸ்ட்டு டைம் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ என்ன நினைக்கிற அந்த சேரீயோட ரேட் என்ன இருக்குன்னு. நான் சொன்னேன், கொஞ்சம் நூல் மாதிரி பார்க்க இருக்கிறனால ஒரு 500 இல்லாட்டி 300 இருக்கும் அப்படி சொல்லும்போது அவங்க சிரிச்சிட்டு சொன்னாங்க, அது வந்து அவங்களோட கல்ச்சுரல் saree 3000 வரும்னு சொல்லி. இப்போது செகண்ட் கேஸ்டரோட மியூசிக்கும் பாருங்கள், அவங்க அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி எப்படி டான்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது நான் ரொம்ப கவனித்தேன் அவங்களோட கால் ஸ்டெப்பெல்லாம் எப்படி வைக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் நம்ம ஏதாவது ஒரு ஓல்டு மூவியில் பார்த்துருந்துருப்போம். இவ்வளோ தான் இந்த டான்ஸ். இன்றைக்கி வீடியோவுமே இவ்வளோ தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் தென் சப்ஸ்கிரைப் மீ காய்ஸ். தேங்க்யூ. வீடியோ எப்படி இருந்ததுன்னு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள்.